சொல்லுங்க. தம்பி நான் ஒரு 5000 கேட்டேன், கிடைக்குமாப்பா? புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமி தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக. காசு கேட்டேன்னு என்னாச்சுப்பா? தம்பி காசு கேட்டேன்னு கிடைக்குமாப்பா? கடன் கேட்டால் யாரும் தரவும் மாட்டேங்கிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது? 5000க்கு நான் எங்கன்னா போகிறது? பைசா திடீர்னு கேட்டால் 5000 ரூபா நான் எங்கடா போகிறது? காசு இல்லை, ஒன்றும் இல்லை. 5000 ரூபாய்க்கெல்லாம் இது போகாதுண்ணா. இப்போ மழை என்ன தண்ணி இல்லை. அது உங்கள் பிரச்சனை, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயமும் இப்போ இல்லை. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஏழை விவசாயம் தான். அது உங்கள் கஷ்டம் சார், என்கிட்ட சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம்